हेलो फ्रेंड्स वेलकम टू आलम स्टेज यूट्यूब चैनल इन वीडियो वो नम्बर एमरजेंसी लाइट लैंप सेटो पवर वो रोम सूपर नईट ना यूस पड़ी पात रोम सूपर इंपें रीचार्ज पड़ी के चार्ज के लेटा इत वो नार्मल फोन चार्ज पड़ा इत रोम सूपर इप्ली पाकलवांग इतमारी कार्डबोर्ड पीस नालेक इत व अगल वो मूणु सेन्टीमीटर हईट वो पत् सेमीटर इत चोर्ड वो मूणु को मूणु अपर वो नम्बर स्टिपल इतडी लेटा रे वयर वो पासीसिटिव पासीसिटिव रे वयर वो मुड़े अब मिच रे वयरमे नेटिव इत वो रे स्टिपेट नालु वयर रे नेटिव वयर वो मुड़ा कईल मुरी वयर जॉन पड़ी कई टटा मुरी अंत चिना और कार्डबोर्ड पीस नम्बर ना कट पड़ा इतमी मेल पक होल्स होल्स नम्ब मुरी वयर अटर उ नम्बर इप्डा ओटपो अब मेल लूसा तेरे वयर उपक इतें इतने करक्टा वे लाइट करक्टा वैसे ग्लू गन यूस पड़ी ओटी ग्लू गन इलेना फेविक्विक यूस पड़ी कूड़े ओटेंगे फ्रेंड्स ग्लू वो नरे ओटें अब स्ट्रांगा नम्बर ग्लू ना अप्ले पड़ी ओटा ओटो करेक्टा ना वे ओटें लाइट अब पाक ना वो रे स्टिपेट यूस पड़ी ना अब ना पवरफुल अभी रे स्टिपेट यूस पड़े अब इन अट्ट सुची अब चार्ज पिन वो फीमेल पटर अिक्स पड़े कटा कट पड़ी स्विच फिक्स पड़े फीमेल पोट होल्स होल्स करेक्टा फिट पड़े फ्रेंड्स नान रेत ना फिक्स पड़े कटा कट पड़ी स्विच फिक्स पड़े नान अब लाइटा ग्लू अप्ले पड़ी के स्विच पड़े मेरी स्विच पड़े मेरी ग्लू अप्ले पड़ी ओटें अब स्ट्रांगा निकर की फीमेल पटे ओटा स्विच सुी ग्लू अप्ले पड़ी ओटें अब स्ट्रांगा ओटा ओटे अपरम पांगजें अपरम ना बटरी एल ना वो सेलफोन बटरी यूस पड़े सेलफोन बटरी एल वीटल अद रीचार्ज पड़म चार्ज करेक्टा चार्ज पटा चार्ज अदरी एग वीटल कंपाटरी एटे पॉसिटिव नेगेटिव सालरी पड़िड़ेंगे ना आलरे पड़िटे अलग वो पॉसिटिव वयर वो येलो कलर टेप अड़चर बाहर अदा पॉसिटिव अब नम्बर वचर स्वच्छी फीमेल पटे अट्टेल इतना एड़ता वो मूणु पक इन पक अट अब वे अत कनेक्शन कोनेक्शन को करेक्टा पांग बटरी रे वयर एटेट फीमेल पोटे रे कमी अमेरमे कुछ पॉसिटिव नेगटिव एपी को पड़े फर्स्ट को ना वो साली पड़े कई मुरी कई टटा मुरी अदम फ्रेंड्स फ्रेंड्स मुरी अब एक्स्ट्रा और तुं वयर एवचल को और पक सुचल वो अंबी होल्स अट्टीना अब सुी मुरिकल ईसिया एल वयर मुरुक टटा मुरुक लूस कनेक्शन लाइट एरिया करेक्टा मुरिका टटा ना मुक मुरुक अब ईसिया मुरुकी अतक अयर एटेटे लाइटल वर्द पॉसिटिव को कईल मुरिक अब स्ट्रांगा मुरुक अतर तुं वयर एं पकम सीविडल सीविटे स्विच इन पक कमी अंद कम मुरी अयरे पर्मनटा यूस पड़े मेरे सालरी पड़िड़ेंगे कई मुकना पर्मनटा यूस पड़ा स्ट्रांगा वे साली पड़ी ना साली पड़े अत सुच मुकन वयर एटेटे स्ट्रेटा फीमेल पोर्टल पॉसिटिव को पॉसिटिव कमी मुरी को एल्ला नाला टटा मुरुक लूसा लूस कनेक्शन लाइट विटे
கரெக்டாக முறுக்கினா தான் கரெக்டாக எரியும். அடுத்து இன்னொரு சின்ன ஒயர் எடுத்துக்கலாம், அதில் வந்து எல்இடி பல்பில் இருக்கிற நெகட்டிவ் ஒயர், நெகட்டிவ் ஒயர் தான் வந்து வெள்ளை ஒயரு, அதில் வந்து முறுக்கிடுங்க டைட்டாக. முறுக்கிட்டு பேட்டரியுடைய நெகட்டிவ் எதுவுமே ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருங்க. சிம்பிள் கனெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி தான் ரொம்ப. வீடியோ பாருங்கள் கரெக்டாக புரியும். சுவிட்ச் ஆன் பண்ணதும் லைட் எரியுதா பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக எரியுது, லைட் செம பவர், கண்ணே கூசுது. நல்லா இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. செக் பண்ணி பார்த்துட்டு பாக்ஸ் மாரி ஒட்டுங்க. அப்புறமா அதுக்கு முன்னாடி இந்த ஜாயிண்ட்டுக்கெலாம் நல்லா டேப் அடிச்சுருங்க. ரெண்டு ஜாயிண்ட் தான் இருக்கும், ரெண்டு ஜாயிண்ட்டுமே டேப் அடிச்சுருங்க. நல்லா டேப் அடிச்சுட்டு இதுக்கப்புறம் பாக்ஸ் மாரி ஒட்ட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் எல்லாம் ஈஸியான வேலை தான், கனெக்ஷன்லாம் கரெக்டாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்னா அந்த ஒரு பீஸ் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீஸ் வச்சு தான் நம்ம எல்லா பீஸும் ஒட்ட போகிறோம் இப்போது, அதாவது பாக்ஸ் மாரி ரெடி பண்ண போகிறேன் இப்போ. எல்இடி லைட்டையே க்ளூகான் யூஸ் பண்ணி ஒட்டிக்கங்க. நான் க்ளூ அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பேட்டரி இருக்கிற பீஸ் எடுத்து ஒட்டிடுங்க. நான் ஒட்டுற மாதிரி ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் பிடிங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டியாச்சு, நின்றுச்சு பாருங்கள். அப்புறம் வந்து க்ளூ கன் எடுத்து இந்த பக்கம் க்ளூ அப்ளை பண்ணிக்கங்க. க்ளூ இல்லைன்னா ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணுங்கள், ஃபெவிக்விக் கூட ஸ்ட்ராங்காக தான் ஒட்டும். க்ளூ வந்து கம்மியாகவே போடுங்க, நீட்டாக போட்டால் போதும். கரெக்டாக கார்ட்போர்டு வந்து அதில் உட்காடுற மாதிரி, அதில் வந்து ஒட்டுற மாதிரி கரெக்டாக நீட்டாக ஒட்டிடுங்க கம் வச்சு. இதை ஒட்டும்போது கரெக்டாக ஒட்டுங்க, நான் ஒட்டுற மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து ஒட்டுங்க, அப்போ தான் கரெக்டாக பொறுமையாக ஒட்ட முடியும். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன பீஸ் ரெண்டு எடுத்துக்கலாம் சைடில் ஒட்டுறது. அதுக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். க்ளூ வந்து இதில் மூணு சைடும் போடுங்க, மூணு பக்கமும், மூணு பக்கமும் க்ளூ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ளூ போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன பீஸ் எடுத்துக்கலாம், எடுத்து அதில் கரெக்டாக வச்சு ஒட்டிடுங்க. வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்தாலே புரியும், கரெக்டாக ஒட்டிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டியாச்சு, ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போது. இப்போ எல்லா ஒயரையும் உள்ளே வச்சு அழுத்திடலாம், ஏன்னா எல்லா ஒயரும் உள்ளே தான் போகுது. இந்த எல்இடி லைட் கடைசி வரை ஒட்டாதீங்க, நான் ஒட்டுறப்ப ஒட்டுங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். அப்புறம் மேல் பக்கம் வந்து ஒரு சின்ன பீஸ் ஒட்ட போகிறோம், அதுக்கு வந்து மூணு பக்கம் க்ளூ அப்ளை பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மூணு பக்கம் க்ளூ நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதுக்கு ஒரு சின்ன பீஸ் வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து வச்சுருங்க. அதை வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம மேலே இருக்கிற எல்இடி லைட் ஒட்ட போகிறோம். அது ஒட்டும்போது சுற்றி ஃபுல்லாக பாக்ஸ் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணுங்கள், நான் அப்ளை பண்ணுற மாதிரி. அப்போ தான் லைட் ஸ்ட்ராங்காக ஒட்டும் போயிட்டு. அதில் க்ளூ இல்லைனா நீங்கள் ஃபெவிக்விக்கில் ஒட்டுற மாதிரி இருந்தால் மேலே ஏற்றி வச்சுட்டு அப்புறம் சுற்றி ஃபெவிக்விக் கொடுங்க, கரெக்டாக ஒட்டிக்கும். அப்புறம் வந்து எல்இடி லைட் எடுத்து கரெக்டாக வச்சுருங்க, ஒயரில் உள்ளே தள்ளிடுங்க, அப்போ தான் கரெக்டாக ஒட்டும் ஃப்ரெண்ட்ஸ். க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டும்போது கையிலலாம் படுது, பார்த்து ஒட்டுங்க. கையில் பட்டால் எதாவது லைட்டாக சூடாக இருக்கும், வேறு எதாவது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டியாச்சு. இப்போ நம்ம டைட்டாக அழுத்தி பிடிச்சிக்கலாம் கொஞ்சம் நேரம், அப்போ தான் அது கரெக்டாக பாக்ஸ் மாரி ஷேப்புக்கு வரும், அழகாக இருக்கும் ஒட்டினது. இப்போ வந்து லைட்டாக இங்கே பிஞ்சிட்ருக்கு, அதை நான் திருப்பி ஒட்டிக்கிறேன். நல்லா ஒட்டிட்டு சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் தான் கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சிசர் வச்சு. அப்புறம் ஒரு பிவிசி பைப் வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அது எதுக்கு நான் கை பிடிக்க சூப்பராக இருக்கும் வசதியாக. நான் ஒட்டுற மாதிரி ஒட்டிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைட் ரெடி ஆகிடுச்சு இப்போது, சூப்பராக பாருங்கள், பார்க்குறதுக்கே க்யூட்டாக சூப்பராக இருக்குது. ஆன் பண்ணுறேன் பாருங்கள், சம வெளிச்சம் வருது ஃப்ரெண்ட்ஸ் இதிலேருந்து, பகல்ல எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த லைட்டு. இந்த லைட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் இன்னும் லைட் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையில் பிடிச்சிட்டு போகிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு விரல்லையே மாட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டு தான், லைட் சூப்பராக இது பாருங்கள். நைட்டில் காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நைட்டில் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டில் இன்னும் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, சம வெளிச்சம் வருது இதுலேருந்து. இது சார்ஜும் ரொம்ப நேரத்துக்கு சூப்பராக நிற்குது, நீங்கள் சார்ஜ் இது வந்து ஆஃப் அன் அவர் இல்லை ஒன் ஹவர் போட்டால் போதும், இது ரொம்ப நேரத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்,
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.